ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம ஒரு புது ட்ராமா தான் பார்க்க போகிறோம். சவுண்ட் கேண்டின்னு. இந்த கதையில் வர ஹீரோயினுக்கு வந்து ஒரு புது விதமான நோய் இருக்கும், ஹைப்பர் கியூசிஸ்னு. அப்படின்னா சாதாரணமாக நம்ம எல்லாருக்கும் கேட்காத சவுண்டு கூட அவளுக்கு பயங்கர சத்தமாக கேட்கும். கடிகார முள்ளோட சவுண்ட் கூட அவள் காதில் பயங்கர சத்தமாக கேட்கும். கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. ஹீரோயினுக்கு வந்து அந்த சவுண்ட்லாம் கேட்குறதுனால எப்போயுமே ஹெட்ஃபோனோடையே தான் இருப்பா. அவள் யாருக்காகவோ லக்கேஜோட வெயிட் பண்ணிட்டு இருப்பா. ரொம்ப நாள் கழிச்சு இந்த ஊருக்கு வரா போல. அவளுக்கு பீச்சை பார்த்தோன்னே அந்த சவுண்டை வந்து ஃபீல் பண்ணணும் போல இருக்கும். ஹெட்செட்லாம் எடுத்துட்டு அந்த கடல் அலையோட சவுண்ட்லாம் ரசிச்சுட்டு நின்றுட்டு இருப்பா. அப்போ அங்கே ஒரு பாக்ஸ் இருக்கும், கலர் கலராக கேண்டி பாக்ஸ். அதை எடுக்கிறதுக்காக பக்கத்தில் போவா. அதுக்குள்ளே அவளோட ஃப்ரெண்டு கூப்பிட்டுருவா. அங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, வேமா இங்கே வா, உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு, எப்படி இருக்கா? அது என்ன மேடம், ஹெட்ஃபோனோடையே தான் எப்பயுமே இருப்பீங்களா அப்படின்னு கேட்கும். அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு வந்து ஒரு இயர் ப்ராப்ளம் இருக்கு, ஹைப்பர் கியூசிஸ்னு. எனக்கு சின்ன சவுண்ட் கூட அதிகமாக கேட்கும்னது. அவங்க ரெண்டு பேரும் அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க சோகமா. இப்படி பார்க்குறீங்க, நான் ஒன்றும் செத்தெல்லாம் போயிட மாட்டேன். அது என்ன புது காரா, யாரோட காரு, சூப்பராக இருக்கேன்னு பேச்ச மாத்துவா. அது நம்ம போவோட கார் தான். இப்போ சார் ரொம்ப பெரிய ஆள் ஆயிட்டாங்க, இந்த ஐலாண்ட்லேயே பெரிய செலிபிரிட்டி ஆயிட்டாங்க தெரியுமா. சோசியல் மீடியா ஃபுல்லா இவனோட பேச்சு தான். ரெஸ்டாரண்ட்லாம் பெரிய அளவில் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவா. சரி வாங்க போய் பார்க்கலான்னு எல்லாரும் கிளம்புவாங்க. போற வழியில வந்து கேரட் தோட்டம் இருக்கும். அதை பார்த்துட்டு, பாத்தியா போ எப்படி மெயின்டைன் பண்றான்னு, அங்க பாரு அழகான பசங்கள்லாம் வேலை பார்க்குறாங்க, வா சைட் அடிக்கலாம். ஆனால் இப்போ வந்து ரெஸ்டாரண்ட்டை பார்த்துட்டு அப்புறமா வந்து பார்க்கலாம். அங்கே ஒரு பையன் சூப்பராக இருக்காவான்னு கூட்டிகிட்டு போவா. இப்போ நீ ஃப்ரீயாக தானே இருக்க, கேரட்லாம் பறிக்க போகலாமா அப்படின்னு கேட்பா. இல்லை நான் பாட்டியை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடுறேன்னு கிளம்புவோம். அப்போ அந்த போ பையன் வந்து, நீ டிராயிங் பண்ணுறத விட்டுட்டியா, இனிமேல் பண்ணவே மாட்டேயான்னு கேட்கும். ஆமாம், இனிமேல் நான் பண்ண போகிறது இல்லைன்னு சொல்லிட்டு போவா. ரொம்ப நாள் கழிச்சு பாட்டி வீட்டுக்கு வந்திருப்பா. பாட்டி ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு, உனக்கு பிடிச்சதெல்லாம் நான் எனக்கு சமைச்சு தர போகிறேன், கடைக்கு போயிட்டு வரேன், அவங்க கிளம்புவோம். இவளுக்கு அந்த வீடு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் நேரம் நின்று பார்த்துட்டே இருந்துட்டு வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்பா. வீடெல்லாம் கிளீன் பண்ணிட்டு லக்கேஜ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருப்பா. அப்ப டிராயிங் புக்ஸ் எல்லாம் இருக்கும். அதை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ஃபீல் பண்ணிட்டு அதை எடுத்து கபோர்ட்ல எடுத்து வச்சுட்டு சரி ஓகே தூங்கலான்ட்டு தூங்குவா. அப்ப டக்குன்னு ஏதோ சவுண்ட் கேட்கும். பார்த்தா கடிகார முள்ளு. ஐயோ இது தொல்லை வேற தாங்க முடியலே, எப்பதான் இந்த நோயிலேருந்து நம்மளுக்கு ஒரு விடிவுகாலம் பிறக்குமோன்னு புலம்பிட்டே சரி ஓகே பாட்டாவது கேட்கலான்னு பாட்டு கேட்பா. பார்த்தா அதை பாடுறது வந்து ஹீரோ வந்து பெரிய சிங்கரா இருப்பான். ஃபேன்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ரிப்போர்ட்டர் வந்து அவனை பேட்டி எடுக்கிறதுக்காக வந்திருப்பாங்க. நீங்க அந்த பொண்ணை நினைச்சு தானே இந்த பாட்டை பாடினீங்க அப்படின்னு. எந்த பொண்ணை நினைச்சு, என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசுற வேலை வச்சுக்கிறாதீங்க, நான் யாரையும் லவ் பண்ணவும் மாட்டேன், கல்யாணம் பண்ணவும் மாட்டேன், எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணு வந்தா நான் கல்யாணம் பண்ணிக்கிருவேன் அப்படின்னு சொல்லுவான். அவங்க போனதுக்கு அப்புறம் அவங்க அப்பா வந்து திட்டிட்டு இருப்பாரு. என்ன இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, ரிப்போர்ட்டர்ஸ்ட எப்படியா பேசுவ, நீ பேசாம கொஞ்ச நாள் ஹவாய்க்கு போயிட்டு வான்னு அனுப்பி வைப்பாரு. ஹீரோ வந்து அங்க கிளம்பிட்டு இருக்கும்போது மேனேஜர் சொல்லுவாரு, ஜெய்சு ஐலாண்ட்ல தான் வந்து அந்த சாங் வச்சிருக்காங்க, அங்கதான் போகணும்னு. ஹீரோக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிரும். ஏர்போர்ட்டுக்கு வண்டியை விடுங்கடான்ட்டு அப்படியே பார்த்தா கேங்கோட வந்து இறங்கியிருப்பான். சும்மா ஃபன் பண்ண போறோம்ட்டு எல்லாரும் ஜாலியா பேசிட்டு இருப்பாங்க. ஐயோ அட்ரஸ் எங்க இருக்குன்னு தெரியலையே, யார்ட்டையாவது கேட்போம் அப்படின்ட்டு கேட்க போவாங்க. ஹீரோயின் வந்து கேரட் படிச்சுட்டு இருப்பா அவளோட ஃப்ரெண்டோட சேர்ந்து. அப்போ போன்ற பையன்ட்ட பேசிட்டு இருப்பான். நீ வந்து இவ்வளவு பெரிய ஆளாவே நான் நினைக்கவே இல்லை, உனக்கு தெரியும்ல நீ ஸ்கூலில் வந்து ட்ராப் அவுட் பண்ணப்போ உங்கள் ஃபேமிலியில் எல்லோரும் உன்னை எப்படி திட்டினாங்க, உங்கள் அம்மா கூட ரொம்ப அழுதாங்களே, இப்போ அவங்க உன்னை நினச்சா ரொம்ப பெருமைப்படுவாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கும் உன்னை நினச்சா ரொம்ப ப்ரௌடாக இருக்குன்னு சொல்லுவா. அவனை ஆமாம்மா இப்போ அம்மாலாம் ஹாப்பியாக இருக்காங்க, அம்மா உனக்கு எப்படி போயிட்டுருக்கு, நீ பழசெல்லாம் மறந்துட்டியா அப்படின்னு கேட்கும். என்னால் எப்படி மறக்க முடியும், மறக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இப்போ ஏதோ ஓரளவுக்கு போயிட்டுருக்கு, இதில் இந்த நோய் வேற, சரி விடு நம்ம வேலையை பார்ப்போம்னு பார்க்க ஆரம்பிப்பாங்க. இங்கே ஹீரோ வந்து அவனோட ஃப்ரெண்ட்ஸோட அட்ரஸ் தெரியாமல் அழிஞ்சிட்டு இருப்பான். அப்போ இவங்கெல்லாம் பார்த்துட்டு அவங்க கிட்ட போய் கேட்கலான்ட்டு போவான். ஹீரோயின் வந்து ஹெட்செட் மாட்டியிருப்பா. இவன் கூப்பிட்டு பார்ப்பான், கேட்கவே கேட்காது. தெரியாம கேரட்ல காலை வச்சிருவான். நான் இந்த அட்ரஸ் எங்கன்னு கேட்கதான் வந்து, ஏன் நீ பேச மாட்டியா அப்படின்னதும் அவ கையை மட்டும் காமிச்சு இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லுவா. என்னடா இது, நம்ம வந்து நேரமே சரியில்லைன்னு அவன் புலம்பிட்டே போவான். அங்க போய் பார்த்தா அது ஹீரோயினோட பாட்டியோட வீடு. ரெசார்ட் வச்சிருப்பாங்க போல. என்ன இங்க நின்றுட்டே இருக்கீங்க, உள்ள போங்கன்னு சொல்லுவோம். ஓ நீ தான் ஓனரான்னு கேட்கும். ஆமான்னு சொல்லுவா. நல்ல இடத்துல தான் வந்து மாட்டிக்கிட்டோம், வேற இடமே கிடைக்கலையாடான்னு ஃப்ரெண்ட்ஸ்ட கேட்கும். இது ஒண்ணுதான் இருக்கு, பேசாம போன்னு சொல்லுவாங்க. இவளை பார்த்தாலே பிடிக்கவே இல்லைன்னு ஹீரோ சொல்லுவான். இப்போதான் ஓவரா பேசுறான்னு திட்டிக்கிட்டே போய் அவ கதவை திறந்து விடுவா. இவங்க எல்லாரும் போய் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. இங்க ஹீரோயினோட பாட்டிட்ட இன்னொருத்தவங்க சொல்லிட்டு இருப்பாங்க, வெதர் ரொம்ப மோசமா இருக்கு, இந்த நேரத்துல மீன் பிடிக்க போறீங்கன்னு. ஆமா என்னோட பேத்தி வந்திருக்கா, அவளுக்காக ஸ்பெஷல் மீன் செஞ்சாகணும்ட்டு கடற்குள்ள போவாங்க. உள்ள நீந்தி போனா அந்த கேண்டி பாக்ஸ் இருக்கும், அது கிட்ட போவாங்க. அப்படியே ஹீரோவை காட்டுவாங்க. ஹீரோயின் வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் இருக்குமா அப்படின்னு கேட்கும். இங்க ஸ்நாக்ஸ் எல்லாம் கிடையாது, 3 வேளை சாப்பாடு மட்டும் தான் கொடுப்போம்னு தானே போட்டிருக்கோம், தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதங்கன்னு சண்டை போட்டுட்டு இருப்பா. அதுக்குள்ள அவங்க பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு போன் வரவும் ஹீரோயின் சைக்கிள் எடுத்துட்டு வேமா கிளம்புவா. சைக்கிள்ல போயிட்டு இருக்கும்போது அந்த ஹார்ன் சவுண்ட்லாம் அவளுக்கு ரொம்ப சவுண்டா கேட்கும். ஹெட்போன் வேற கொண்டு வந்திருக்க மாட்டா. அப்படியே காதை பொத்திட்டே இருப்பா. பின்னாடியே ஹீரோ வந்து கார்ல வந்துட்டு இருப்பான். இவளை பார்த்துட்டு கண்டுக்காம போவான்.
கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணாடியில் பார்த்தா அவள் காதை பற்றிட்டே இருக்கதை பாப்பா. மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா ஆளையே காணா. என்னடா இது ஆளையே காணான்ட்டு கீழே இறங்கி போய் பார்த்தா அவன் மயக்கப்பட்டு விழுந்திருப்பா. கிட்ட போய் அவளை தூக்கி வச்சிருப்பான். அப்படியே அவளுக்கு கண்ணை முழிச்சு பாப்பா. 2 பேரும் பார்த்துட்டே இருப்பாங்க. இதோட இந்த எபிசோட் முடிஞ்சது. இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தேங்க்யூ.